ஹாய் டிக்டாக் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் என்ன சொல்ல வரேன்னா, ஓகே, இவ்வளோ நாள் எல்லோரும் கோவிட்டில் கஷ்டப்பட்டுட்ருக்கோம், ஓகேவா? கோவிட்டு, ஸோ இரும்பல், காய்ச்சல், சளி, ஸோ எல்லோரும் சொல்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. சரி, எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இது நடந்த உண்மை சம்பவம். ஸோ முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள், சரியா? ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தலைவலிக்குதா, சளியா, காய்ச்சலா, இரும்பல் நிற்கவே இல்லையா? வெரி சிம்பிள். ஜஸ்ட்டு ஒரு 5 ஐட்டம். அந்த காலத்து பாட்டி வைத்தியம்னு சொல்லுவாங்க, எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது. நான் நிறைய பேருக்கு செஞ்சு கொடுத்து குணமாயிருக்கு. ஸோ ட்ரை பண்ணுங்கள், சரியா? ஒரு கரண்டி கருப்பு மெழுகு, ஒரு கரண்டி மல்லி, அப்புறம் சித்திரத்தை, ஓகே, சித்திரத்தை காஞ்சது, இவ்வளோ பெருசு, ஓகே, ஒரு 3. அதே அளவுக்கு சுக்கு, இவ்வளோ பெருசு. அது இடிக்கல்ல இடிச்சிக்குங்க, ஏன்னா பிகாஸ் அது இஞ்சி மாதிரி காஞ்சி போயிருக்குல்ல ரெண்டும். ஸோ அது மட்டும் இடிச்சிக்குங்க. சுக்கு தான் இடிக்கணும், சித்திரத்தை இடிக்க முடியாது. ஸோ அது 3, ஓகேவா? மல்லியும் மிளகும் எந்த சாப்பாடு கரண்டியில் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு ஒரு கரண்டி மல்லி, ஒரு கரண்டி மிளகு போட்டு பிளேண்டரில் அரைச்சிடுங்க பவுட்ரா. அதுக்கப்புறம் 3 சித்திரத்தை, அதே அளவுக்கு சுக்கு இடிக்கல்ல இடிச்சிட்டு எல்லாத்தையும் ஒரு பானையில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யணுன்னா, எந்த பானையில் நீங்கள் போடுறீங்களோ அந்த பானையில் எந்த கோலை குடிக்க போகிறீங்க அந்த கோலையில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும், ஓகேயா? நல்லா நோட் பண்ணிக்கிங்க, 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதே கோலையில் நீங்கள் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விடும் போது அது காட்டமாக இருக்கும், உரப்பாக இருக்கும், ஏன்னா மல்லி இருக்குது, மெழுகுலாம் இருக்குல்ல. ஸோ அதனால் நம்ம டேஸ்ட்டுக்காக பனை வெல்லம், ஓகேயா? பனை வெல்லம் அதை நல்லா இடித்து அதில் போட்டுக்கோங்க, ஸ்வீட்னஸ்க்கு, ஓகே? போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்ல ஸ்மெல் வரும். 1 கிளாஸ் வரணும். 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுனீங்களே, அது கொதித்து வரும்போது 1 கிளாஸ் தண்ணி வரணும். அதை வடிகட்டி ஒரு நாள் குடிச்சு பாருங்கள். தென் அதை குடித்த பிறகு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகே? என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ஓகேயா?